வணக்கம். உங்கள் அக்குபஞ்சரிஸ்ட் நந்தகுமார். உங்களுக்கு திடீரென்று சளி பிடித்து நெஞ்சில் சளி கட்டி கொண்டால் எப்படி சிகிச்சை அளிப்பது என்பதற்கான உதாரணத்துக்கான முறை. நம் கைவிரல்களில் நடுவில் இருக்கும் நடுவிரல் தெரிகிறதா? நடுவில் இருக்கும் விரலில் இந்த பகுதி, இங்கிருந்து இதுவரை உள்ள இந்த பகுதியில் நாம் சிகிச்சை அளிப்போம். முதலில் இது போன்று மைக்ரோபோர் என்ற டேப்பை வாங்கிக் கொள்ளவும். 1 inch டேப். பின்பு அதனை ஒரு விரலை சுற்றும் அளவிற்கு பசையுள்ள பகுதியை மேலே பார்த்தது போன்று துண்டாக வெட்டி எடுக்கவும். அதன் பின்பு இதில் ஒரு கைவிரல் அகலம் அளவிற்கான நாம் பயன்படுத்தும் மிளகை, முழு மிளகை வரிசையாக அடுக்கவும் நடுப்பகுதியில். பின்பு இதுபோல் 3 அல்லது 4 வரிசைகள், சிறியவர்களாக இருந்தால் 3, பெரிய தடித்தவர்களாக 4 வரிசைகள் ஒட்டிவிட வேண்டும். இந்த ஒட்டின பகுதியை எடுத்து உள்ளங்கையின் நடுவிரல் பகுதி, நடுவிரலின் இந்த நடுப்பகுதியை ஒட்டிவிட வேண்டும். இது போன்று ஒட்டிவிட்டு குறைந்தது 1 மணி நேரம் முதல் 4 மணி நேரம் அப்படியே இருக்க வேண்டும். அதன் பிறகு அதை எடுத்து வீசிவிட்டு மீண்டும் புதிதாக ஒட்ட வேண்டும். இப்படி செய்யும்போது நமக்கு முக்கியமாக நெஞ்சில் கட்டியுள்ள சளிகள் குறைய நிறைய வாய்ப்புகள் உள்ளது. சளி பிடிக்கும் குழந்தைகளுக்கு இதனை மருத்துவரின் அறிவுரைப்படியே பயன்படுத்த வேண்டும். இது ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டுமே. இது எந்த மருத்துவ சிகிச்சையும் பரிந்துரைப்பதற்காக இல்லை. இதனை நீங்கள் நேரடியாக பயன்படுத்த வேண்டாம். தகுந்த அக்குபஞ்சர் மருத்துவரின் சென்று சிகிச்சை அளிக்கவும். நன்றி. இப்படிக்கு உங்கள் AM நந்தகுமார், அக்குபஞ்சரிஸ்ட்.